ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சவுத் மாமா ஆன் டியூட்டி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து சளி பிடிக்கிற பிரச்சனை இருக்கும். தொண்டையில் வந்து இருமல், அதாவது நம்ம லங்ஸ் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம வந்து எப்படி வந்து ஒரு ஹோம் ரெமடி சூப்பராக வந்து எஃபெக்டிவாக ஒரு ஹோம் ரெமடி பார்க்க போகிறோம். ஸோ சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம ப்ரிவென்ஷனுக்காகவும் இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து துளசி வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம், மிளகு எடுத்துக்கலாம், ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினா இலைகள், வேப்பிலை, இதை எல்லாமே எடுத்துகிட்டு, வேப்பிலைனா ஒரு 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 கப்பு அவ்வளோதான். ஸோ புதினானா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கப் இருந்தால் போதும். இந்த ரேஷியோவில் எல்லாத்தையுமே போட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக நம்ம வந்து ஆவி பிடிக்க வேண்டியதான். இந்த மாதிரி ஆவி பிடிக்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து சின்ன குழந்தைங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் அந்த தண்ணிலாம் படாத மாதிரிக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்க வச்சு நம்ம ஆவி பிடிக்க வைக்கிறப்போ சூப்பராக வந்து அவங்க உள்ளே இருக்க சளியெல்லாம் வந்து வெளியே வர்றதுக்கு வந்து நம்ம கண்கூடாவே பார்க்கலாம். ஸோ இந்த ஹோம் ரெமடியை வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நம்ம பண்ணுறப்ப ரொம்ப எஃபெக்டிவாக நமக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் நம்ம பாடி வந்து ப்ரிவென்ஷனாக நம்ம வந்து பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.